ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் விக்னேஷ். இன்றைக்கி வந்து ஒரு சின்ன டாபிக் தான். ஆல்ரெடி வந்து ட்ரஸ்டட்னா என்னென்னு பார்த்துருக்கோம். ட்ரஸ்டட் ரிலேஷன்ஷிப் ஏடியில் என்னென்னு பார்த்துருக்கோம். அதனுடைய நேச்சர்ஸ், ட்ரஸ்டடோடைய நேச்சர்ஸ் என்னென்னு பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து நேச்சர் ஆஃப் டொமைன்ஸுன்றது, அதாவது டொமைன்ஸில் வந்து 2 நேச்சர்ஸ் இருக்குது. ட்ரஸ்டட் டொமைன் ஒன்று இருக்குது, ட்ரஸ்டிங் டொமைன் ஒன்று இருக்குது. ட்ரஸ்டட் டொமைன்னா இந்த இமேஜில் தெரிகிற மாதிரி ஒரு டொமைன் 1 வந்து டொமைன் 2வை டிபெண்ட் பண்ணி இருக்கிறது. எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா, டொமைன் 1 வந்து நீங்கள், ஓகேங்களா. டொமைன் 2 வந்து உங்கள் பேரண்ட்ஸ்னால் நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸ் டிபெண்ட் பண்ணியிருக்கீங்கள்ல, அது மாதிரி தான். இப்போ எக்ஸாம்பிளாக சொல்ல போனால், உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வேலைக்கு போகிற வரையும் உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே அவங்க செய்கிறாங்கல்ல, அது மாதிரி தான். அப்போது அவங்கக்கிட்ட விஷயம் இருக்குது, சரிங்களா. அப்போ அவங்க தான் எல்லாம் செய்யணுன்னுக்குள்ள அவங்கள நீங்கள் டிபெண்ட் பண்ணி அவங்க மேலே வந்து ட்ரஸ்ட்டாக இருக்கீங்க, சரிங்களா. அவங்க வந்து ட்ரஸ்டிங்காக உங்கள் மேலே இருக்காங்க. அப்போ ட்ரஸ்டட் டொமைனுக்கும் ட்ரஸ்டிங் டொமைனுக்கும் என்ன வித்தியாசம்னா, ட்ரஸ்டட்ன்றது வந்து ஒரு டொமைன் இன்னொரு டொமைனை டிபெண்ட் பண்ணி இருக்கிறது, சரிங்களா. ஓகே, அங்கே போனால் நமக்கு வந்து இதெல்லாம் அவங்க செய்வாங்கன்ற மாதிரி அவங்க நம்ம மேலே ட்ரஸ்டடாக இருக்கிறது. ட்ரஸ்டிங்ன்றது அவங்க கேட்குறாங்க, இது மாதிரி கொடுப்போம், இது மாதிரி செய்வோம், பேரண்ட்ஸ் நம்ம செய்யணும், அவங்களுக்கான வழியை நம்ம காமிக்கணுன்ற மாதிரி ட்ரஸ்டிங்காக இருப்பாங்க. அதுதான் வந்து டொமைன் 1, அதாவது டொமைன் 2 டொமைன் 1 கூட ட்ரஸ்டிங்காக இருக்கிறது. டொமைன் 1 வந்து டொமைன் 2 கூட வந்து ட்ரஸ்டடாக இருக்குது. டொமைன் 2 வந்து டொமைன் 1 கூட ட்ரஸ்டிங்காக இருக்குது, ஓகேங்களா. ட்ரஸ்டிங் இது 2த்துக்கும் இதான் வித்தியாசம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.